அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நேற்று எங்களுக்கு கலகெத்தில் எங்களோட சகோதரன் கொண்டும் நிறைய உடுப்பு கொண்டு வந்து தந்தாங்க. நான் இன்ஷா அல்லாஹ் எதிர்பார்க்கவும் இல்லை அவ்வளோ ஒரு லொட்டு ஒன்று கொண்டு வந்து தருவாங்கன்னு. ஆனால் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அந்த உடுப்புல 100%ல இப்போ 25% மாதிரி தான் இருக்கு. நிறைய பேர்த்துக்கு அந்த உடுப்பு இஷ்யூ ஆகிடுச்சு. கம்பலை மட்டும் இல்லை, கல்பஹா குருந்துவத்தை நான் நினைக்கிறேன், இங்கே டெல்தோட்டை மற்றது எல்பிடியை அப்படி நிறைய கமையலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அது எனக்கு தெரியாத கமையல்லேருந்தும் நிறைய பேர் வந்து எனக்கு இப்படித்தான் சிச்சுவேஷன் சொல்லி அவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் அது இது காட்டி நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதை மாதிரி இன்னும் எங்களுக்கு உதவி செய்யணும்னு இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க. அந்த நேற்று கொண்டு வந்து கலகத்திலேருந்து கொண்டு வந்து எங்களோட சகோதரர் எல்லாத்துக்குமாக அவங்களோட ஃபேமிலிக்காகவே இன்ஷா அல்லாஹ் உதவி செஞ்சுக்கோங்க எல்லாரும். இதுக்கு மேலும் அவங்களுக்கு மேலும் மேலும் இன்ஷா அல்லாஹ் பரக்கத் கிடைக்கணும்னு அல்லாஹ்வுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்வேன் நான்.